ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு சூப்பரான சாப்பாடு. என்னன்னா ரைஸு, ஒயிட் ரைஸு, அப்புறம் பார்த்தோன்னா சிஏ ஃபுட்டு. இது மீன் வாங்கி அப்படியே சின்ன மீன் தான், இது சூப்பராக இருக்கும். இது பார்த்தா வாங்கும்போது பார்த்தோன்னா ஒரு நண்டு இதையும் கொடுத்தாங்க. அப்புறம் முக்கியமாக பார்த்தோன்னா இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மிளகு ரசம். ஸோ இது நிறையா சாப்பிட்லாம். நம்ம இப்போது சூப்பராக அப்படி ஃபாஸ்ட்டாக அருமையாக சாப்பிட போகிறேன். ஓகே, இது நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். நான் இது இடைஞ்சலாக இருக்கிறதுனால இங்கே வச்சிடுறேன். ஓகே, இப்போது மிளகு ரசத்தை ஊற்றி சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இடைஞ்சலாக இருக்கு, இதெல்லாம் எடுத்து இதில் வச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நண்டு. இது சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், நான் இதை முடிச்சுட்டு சொல்கிறேன். மிளகு ரசம் செம்ம காரம். ரசத்துக்கு மீனுக்கும் சூப்பராக இருக்குங்க. இது மண்ணால செஞ்சது. இதில் சூப்பராக நல்லா கூலிங்காக இருக்குது. காரம் செம்ம காரம்.
ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் கடைசியாக ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்னன்னா, எனக்கு வந்து 44,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு 6,000 வந்துட்டா 50K சப்ஸ்கிரைபர் ஆகிடும். ஸோ 50K சப்ஸ்கிரைபரை வந்து வேறு லொக்கேஷனில் வேறு ஒரு ஸ்டுடியோவில் தான் நான் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.